ஹாய் காய்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போகிறோம்னா இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸை எப்படி நம்ம அதிகப்படுத்துன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்கிறத பார்த்துங்க. 9994 பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த அளவுக்குலாம் என்ன யாருமே பண்ண மாட்டாங்க. இது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அப்ளிகேஷன் மூலியமாக தான் இதேமாதிரி நான் வந்து பண்ண வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இது மாதிரிலாம் யாருமே ஃபாலோ பண்ணல. எல்லாமே இந்த ஆப்ஸ் மூலியமாக வந்தது தான். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தட் தான். ரொம்பவே சூப்பராக பண்ணலாம். இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லிக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபேக் அக்கௌண்ட் கிரியேட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ பண்ணிங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னாக்கா எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஃபேக் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதுக்கு நம்ம என்ன ஆப் இன்ஸ்டால் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நைட்ரோ ஃபாலோவர்ஸ் அப்படின்ற இந்த அப்ளிகேஷன் தான். இதோட லிங்க் நான் வந்து பார்த்தீங்கன்னா கீழேலாம் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இல்லீகலான ஆப். அதனால் நீங்கள் போய்ட்டு க்ரோம்லேயே போய்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். நைட்ரோ ஃபாலோவர் ஏபிகே அப்படின்னு போட்டு டவுன்லோட் பண்ணிங்க. ஒரு 10-11 MB தான் வரும். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணிங்க. ஓகேவா? ஓப்பன் பண்ணணும் உங்களோட ஃபேக் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா அதில் லாயின் பண்ணிங்க. மறுபடியும் சொல்கிறேன் அதில் ஃபேக் ஐடி தான் லாயின் பண்ணணும். உங்களோட ஒரிஜினல் ஐடி லாயின் பண்ணக்கூடாது. உங்களோட ஃபேக் ஐடி பாஸ்வேர்டை போட்டு லாயின் பண்ணிங்க. உங்கள் ஒரிஜினல் ஐடி இதில் போட்டுறாதீங்க. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாகின் ஆகிக்கிட்டு இருக்குது. வெயிட் பண்ணுங்கள். லாகின் ஆனதுக்கப்புறம் நான் என்னங்கிறத சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாயின் ஆகிட்டு எடுத்தோடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 காயின் கொடுக்குறாங்க. இதில் வந்து காயின்ஸ் ஏற்றினதுக்கப்புறம் தான் நம்ம ஃபாலோவர்ஸ் எடுக்க முடியும். கீழே பார்த்தீங்கன்னா ஃபாலோ ஒன் கெட் காயின்ஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? அதை ஒரு தடவை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வந்து காயின்ஸ் ஆட் ஆகும். உங்களுக்கு வந்து 200 காயின்ஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் 100 ஃபாலோவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இந்தமாரி வந்து ஃபாலோ கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்தமாரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா காயின்ஸ் ஆட் ஆகுது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இந்தமாரி காயின்ஸ் ஆட ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரிலாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ ப்ளஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை ஆன் பண்ணிவிட்டீங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆகும். அது லேட் ஆகும். அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, நான் இப்போ வந்து 200 காயின் வந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கிப் பண்ணி 200 காயினை கொண்டாந்துட்டோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தமாரி ஃபாலோ கொடுத்தீங்கிற பட்சத்தில் உங்களுக்கு மேலே அந்த கோல்டு காயின் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ இந்த ஆட்டோ மோட் இருக்குது பார்த்தீங்களா? அதை கொடுத்துட்டு மேலே வந்து ஒயிட் கலரில் ஒரு பட்டன் இருக்குது. அதை ஆன் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டீங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 செகண்டுக்கு ஒரு காயின் தான் ஆட் ஆகும். ஆட்டோ மோடில் போட்டிங்க அப்படின்னாக்கா நீங்கள் கேன்சல் பண்ணிவிட்டு கையாலே ஒரு தடவையும் கொடுத்துட்டு இருந்தீங்க பட்சத்தில் உங்களால் ரொம்பவே சீக்கிரமாக பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் உங்களுக்கு என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா இதில் உள்ள ஃபேக் ஐடி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம இப்போ லாயின் பண்ணியிருக்கோம்ல இந்தமாதிரி ஐடி 2-3 தடவை பண்ணதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ பேன் ஆயிரும். அதனால தான் நான் சொல்கிறேன் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் ஃபேக் ஐடி கிரியேட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ பண்ணிங்க. இந்த பாருங்க நான் எவ்வளோ ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணியிருக்கேன்னு. இதில் பாதி பேன் ஆகிட்டு அதனால் நான் டெலிட் பண்ணிட்டேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் ஃபேக் ஐடி கிரியேட் பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து எப்படி ஃபாலோவர்ஸ் இது பண்ணுறது பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஃபாலோவர்ஸ் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 200 காயின் தான் நம்மள்ட்ட இருக்குது. அதனால் 200 கொடுத்துவோம். குறைஞ்சது 200 வந்தோடனே நீங்கள் வித்ட்ரா பண்ணிடுங்க. அதுக்கு மேலே வச்சிங்கனாக்கா அக்கௌண்ட் பேன் ஆயிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஒரிஜினல் ஐடி நான் அதில் சர்ச் பண்ணிக்கிறேன். எந்த ஐடிக்கு நீங்கள் வந்து ஃபாலோவர்ஸை சென்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஐடியை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் சர்ச் பண்ணிங்க. இப்போ என்னோட ஒரிஜினல் ஐடியை நான் சர்ச் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயே வந்துட்டு என்னோட ஒரிஜினல் ஐடி ஓகேவா? அதில் கொடுத்துட்டு சென்ட் ஆர்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை கொடுத்துட்டு எஸ் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துருங்கிற பட்சத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வியூ ஆர்டர் அப்படின்னு இருக்குல்ல அதை கொடுத்துருங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கீழே வந்து ரிசீவ் ஆகிறது உங்களுக்கு வந்து காட்டும். இருங்க ஒரு 2-3 நிமிஷம் ஆகும் உங்களுக்கு. நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ரிசீவ் ஆரம்பிச்சோன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 55 அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டு ஃபாலோவர்ஸ் வர்றதுக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 76, 84 இந்த மாதிரி உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம 100 வந்தோன்னா நம்ம போய்ட்டு லைவாக பார்த்துடலாம் எந்தளவு ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஃபஸ்ட்டே என்னோடய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் பார்த்துருப்பீங்க 9994 ஃபாலோவர்ஸ் தான் இருந்தாங்க. இப்போ எத்தனை பேர் இருக்காங்கிறத பார்த்துடலாம். நம்ம இப்போ வந்து இன்ஸ்டாகிராமை லாகின் பண்ணிக்கலாம். ஓகே, லாகின் ஆகிக்கிட்டு இருக்குது. இருங்க வெயிட் பண்ணி பார்த்துடலாம். ஐயோ, இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேக் ஐடி இதில் லாயின் ஆகிருக்கு. என்னோடய ஒரிஜினல் ஐடி நான் இப்போ வந்து லாகின் பண்ணிக்கிறேன். நெட்வொர்க் சரியாக கிடைக்க மாட்டேங்குது. இருங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வந்துடும் இப்போதைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃபஸ்ட்லேயே பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருந்தாங்கன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா 10.1K வந்துட்டாங்க. இந்தமாரி நீங்கள் வந்து அந்த ஆப்பை பயன்படுத்தி உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இந்தமாரி இதை விட அதிகமாகவே உங்களால் வந்து ஃபாலோவர்ஸை கொண்டு வர முடியும். என்னால் ஏன் இது பண்ண முடியலன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இது இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. இது வந்து கண்டென்ட்டுக்காண்டி தான் நான் உட்காந்து இவ்வளோ ஃபாலோவர்ஸை நான் இப்போ வந்து கொண்டு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் இதில் ஃபாலோ பண்ணுறவங்கள அன்ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம் பண்ணுவாங்க. அது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த அதிகமாகலாம் பண்ண மாட்டாங்க. ஒரு 10-20 ஃபாலோவர்ஸ் இந்தமாரி எப்போயாவது லெஸ் ஆகும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப் மூலியமாக பயன்படுத்தி ஓரளவு நீங்கள் இப்போ 10Kனா ஒரு 11K இது வச்சுட்டீங்கிற பட்சத்தில் உங்களுக்கு 10K அப்படியே இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சிருச்சு. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.